ஃப்ரெண்ட்ஸ், விஆர் கிரியேஷன்ஸ். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சித்த மருத்துவர்கள் நம்ம வீட்டில் சமையலுக்கு உபயோகப்படுத்துகிற சில பொருட்களுடைய மருத்துவ குணங்களை பற்றி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதல்ல இஞ்சியை பற்றி பார்க்கலாம். மலச்சிக்கல், வயிற்றுக்கோளாறு, காயங்களை ஆற்றுதல், நோய் எதிர்ப்பு தன்மையை உடம்புல உண்டாக்குறது ஆகிய இதனுடைய குணங்கள். தேனில் ஊற வச்சு இந்த இஞ்சியை 48 நாட்கள் நாம் சாப்பிட்டு வந்தோம்னா பித்தம் சரியாகிவிடுமாம். ஏலக்காய் சோர்வை போக்கும், வாயுவை நீக்கும், ஜீரண உறுப்புகளை திடமாக்கும், அஜீரணத்தால் ஏற்படும் விளைவுகளை சரியாக்குமா. சோம்பு பெருங்குடல் நோயை குணமாக்கும், வாயுவை குறைக்கும். சீரகம் சிறுநீர் கழிக்கும்போது ஏற்படும் எரிச்சலையும் புற்றுநோயையும் குணப்படுத்துமாம். அடுத்து வெந்தயம் நீரிழிவு நோயை குணப்படுத்தும். மோருடன் கலந்து இதை குடித்தோம்னா வயிற்றுப்போக்கையும் நிறுத்திடுமாம். ஓமம் இதன் தைலம் ஆஸ்துமாவை குணப்படுத்தும். ஓமம் வாயு தொல்லை, வயிற்றுப்போக்கு, வாந்தி, வயிற்று வலி, ஜலதோஷம், புண், சிரங்கு, தொண்டைக்கோளாறு போன்றவற்றை இது தீர்க்குமாம். சமையலில் பயன்படுத்துகிற பட்டையை பற்றி பார்க்கலாம். செரிமானத்திற்கும், இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கும், திசுக்களை பலப்படுத்துறதுக்கும், தசப்பிடிப்பு, மூட்டு வலி ஆகியவை தீர்க்கிறதுக்கும் இந்த பட்டை உதவுகிறது. பல் சொத்தை, ஈறுகளில் வலி, அப்புறம் சிறுநீரக பிரச்சனைகள் ஆகியவை தீர்க்கிறதுக்கும் இது உதவுதான். 1/4 டீஸ்பூன் பட்டை தூளை நீரில் கொதிக்க வச்சு டெய்லி குடித்தோம்னா தொண்டைப்புண், சுவாச கோளாறு சரியாகிவிடும். அடுத்தது உலர் திராட்சை. இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கிறதும், இரத்த சோகையை போக்குறதும், அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற தாமிர சத்துக்கள் இரத்தத்தில் உள்ள சிவப்பு அணுக்களின் அளவை அதிகரிக்க செய்கிறதும் இதனுடைய குணமாகும். மஞ்சள் காமாலை இருக்கவங்க உலர் திராட்சையை 2 வேளையும் தினமும் சாப்பிட்டு வந்தாங்கன்னா மஞ்சள் காமாலை நோய் குணமாகும். கருப்பு உலர் திராட்சையை வெதுவெதுப்பான தண்ணீரில் ஊற வச்சு காலையில் குடித்தோம்னா இதய நோய் தீரும்னு சொல்கிறாங்க. இந்த சமையல் பொருட்கள் மருத்துவ குணங்களை உடையது மட்டும் இல்லாமல் நோய்களை வராமல் தடுக்கிறதுக்கும் அதை குணப்படுத்துறதுக்கும் உதவுது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.